இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த காலை வேளை தியானத்திற்காக ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தின் மூலமாக பாஸ்டர் அருள் அவர்கள் துவங்கியிருக்கும் எலைஜா விஷன் டிவிக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களும் எங்களுடைய ஜபங்களும். இந்த காலை வேளையிலே நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த வசனம் லூக்கா 3வது அதிகாரம் 21வது வசனம். ஜனங்கள் எல்லோரும் ஞானஸ்தானம் பெற்று போது இயேசுவும் ஞானஸ்தானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல உலாவி திரிந்த பொழுது சீஷர்களோட நடந்தாரு. அப்பொழுது அற்புதங்களும் அடையாளங்களும் அவர் பண்ணினார். அவருடைய அற்புத அடையாளங்களும் அவங்க பார்க்கும் பொழுது ஒரு நாளும் இயேசு கிட்டத்துல போய், ஆண்டவரே நீர் எப்படி இந்த அற்புதம் செய்தீர், எங்களுக்கும் அந்த வல்லமையை தாருங்கன்னு கேட்கல. ஆனா அவருடைய ஜெப ஜீவியத்தை பார்த்து, அவர் எப்படி ஜெபிக்கிறார் என்று பார்த்து எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்கன்னு கேட்கிறாரு. அவரும் கற்றுக் கொடுக்கிறார். ஆனா இந்த நேரத்துல ஆண்டவர் எப்படி ஜெபித்தார் என்பதை சில கருத்துக்களை வேத வசனத்தின் மூலமாக நம்ம படிச்சோம். லூக்கா 3:21 படி அவர் ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. அவர் அப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு அன்புள்ளவர்களாய் ஆண்டவர் இருந்ததினாலே அவர் ஞானஸ்தானம் எடுக்கப்படும் பொழுது வானம் திறக்கப்பட்டு பிதாவானவர் இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று அழைக்கத்தக்கதான ஒரு குரலை கொடுத்தார். அதே போல ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னன்னா, நாமும் அப்படி பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும், அன்பாக வாழ வேண்டும். பிதா நம்மை பார்த்து என் குமாரனே குமாரத்தியே என்று அழைக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். லூக்கா 5:16 அந்த வசனத்தின்படி அவரோ வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். தனித்த ஜெபத்தை அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். எப்படி வனாந்திரத்துல பல ஊழியம் நடந்தாலும் தனித்து ஜெபம் அவருக்கு முக்கியமாக இருந்ததினால் நம்மையும் பார்த்து காக்கிறார். நம்ம பிஸி லைஃப் தான், நம்ம வெளியே போறோம் வரோம், ஆனாலும் அந்த தனிப்பட்ட ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப், பர்சனல் பிரேயர் வெரி இம்பார்ட்டன்ட் என்று ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு உரைக்கிறார். லூக்கா 6:12 சொல்லுகிறது, அவர் இரவு முழுவதும் ஜெபித்தாராம். அந்நாட்களில் அவர் ஜெபம் பண்ணுகையில் ஒரு மலையின் மேல் ஏறி இரவு முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அப்ப பாருங்க, இரவு முழுவதும் காலையில எல்லாம் பிரசங்கம் பண்ணியிருப்பாரு, காலையில எல்லாம் அற்புதம் அடையாளம் நடந்திருப்பாரு. எவ்வளவு டயர்டா இருக்கும், ரொம்ப ஹாட் வெதரா இருக்கும் அந்த எருசலேம்ல. அப்பவும் அவர் போய் இரவுல ரெஸ்ட் எடுக்காம தூங்காம இரவு முழுவதும் ஜெபிச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம இடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இந்த நாட்களில நீங்க என்னதான் கஷ்டமான நேரத்துல இருந்தாலும் அந்த இரவு ஜபத்தை விட்டு விடாதீங்க என்று சொல்லி இரவு முழுதும் ஜெபிக்கிற ஜபம் பல கட்டுகளை உடையும் என்பதை ஆண்டவர் நமக்கு வலியுறுத்துகிறார். லூக்கா 9:28-29 சொல்லுகிறது, மலையில் ஏறி சீஷர்களுடன் அவர் ஜெபிக்கிறார். எப்படி அவர் சீஷர்களை கூட்டி கொண்டு போய் மலையில போய் எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அதே போல ஆண்டவர் நம்மளை பார்த்து கேட்கிறார், சபையாக நீங்க சேர்ந்து ஜெபிங்க, தேசத்துக்காக, உங்க குடும்பத்துக்காக, அக்கம் பக்கம் இருக்கிற உள்ளவர்களுக்காக நீங்க ஜெபிங்க, சேர்ந்து ஜெபிங்க என்பதை அவர் வலியுறுத்துகிறார். பிறகாக லூக்கா 22:41 அவர்களை விட்டு கல்லறி தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். பாருங்க, அந்த இடத்துல கரடு முரடான இடம் இருந்தாலும் அவர் போய் ஒரு இடத்துல கல்லறி தூரம் போய் என்ன பண்றாரு, முழங்கால் இட்டு ஜெபிக்கிறார். ஏன் அப்படி ஜெபிக்கிறாருன்னா, அந்த முழங்கால் ஜெபம் அவ்வளவு ஒரு வல்லமையானது. நம்ம இடத்துல கேட்கிறார் ஆண்டவர், நீங்க முழங்கால் யுத்தம் பண்ணணும், உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, துன்மார்க்கமா இருக்கிற இந்த ஜீவியம் பண்ணுகிறவர்களுக்காக நீங்க அழுது புலம்பி ஜெபிங்க என்று இந்த ஜெபத்தை ஆண்டவர் ஏறெடுக்க சொல்கிறார். இந்த நாட்களில ஜெபம் அவ்வளவு அவசியமா இருக்கிறது. ஜெபமே ஜெயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எங்களுக்கும் இந்த 4/6/88 நாங்க திருமணமாகி 32 வருஷம் ஆகிறது. அதுல எவ்வளோ கல்லு மரடு எல்லாம் நடந்து வாழ்க்கையில நாங்க ஃபேஸ் பண்ணோம். ஆனால் அதுக்கு பின்பாக இருந்தது ஒரு ஜெப ஜீவியத்தினால இத்தனை ஆண்டுகள் ஆண்டவர் எங்களை ஆசிர்வதித்தார். நன்றி. ஜெபிப்போம்.
இயேசுவே, இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே நீர் கொடுத்த அந்த வசனத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய ஜெப ஜீவியம் ஆண்டவரே வெற்றியாக நடக்க நாங்கள் எப்பொழுதும் தனித்த ஜெபத்தோடு முழங்கால் படியிட்டு ஆண்டவரை சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ராஜா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென்.